காலை நேரம் இட்லி கடை. ஒரு சின்ன தெரு, பெரிய போர்டு, ஹல்க் இட்லி அண்ட் தோசா சென்டர், பவர் பிரேக்ஃபாஸ்ட். கடைக்குள்ள ஹல்க் பச்சை கலர் அப்ரன் போட்டு ஒரு கையில இட்லி தட்டு, இன்னொரு கையில சம்மர். ஹல்க் சொல்றாரு, ஹல்க் இட்லி ரொம்ப ஸ்ட்ராங், சாப்பிட்டா நாள் முழுக்க பவர். அண்ணா, சாம்பார் கொஞ்சம் காரமா இருக்கா? ஹல்க் கோபமடைறான். சாம்பார் பாத்திரம் குலுங்குது. ஹல்க், காரம் இல்லன்னா ஹல்க் கோபம். அப்புறம் சிரிச்சு மேல மிளகாத்தூள் போடுறான். மேலிருந்து வெப்பு சத்தம். ஸ்பைடர்மேன் திடீர்னு கடைக்குள்ள லேண்ட் ஆகுறான். ஸ்பைடர்மேன், ஹல்க் நீ இங்க வேலை செய்யறியா? அவெஞ்சர்ஸ் குழு தேடிக்கிட்டு இருக்கு.